வீடியோ பார்க்குற எல்லாத்துக்குமே வணக்கம். சில்லு கருப்பட்டி அப்படிங்கிற படத்தோட வெற்றியை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் இப்போ ஆந்தாலஜி டைப் ஆஃப் மூவி எடுக்கிறதுக்கு தமிழ் டைரக்டர் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆர்வமாகவே இருக்காங்க. ஒரு ஹீரோ ஒரு ஹீரோயின் இதை சுற்றி தான் பார்த்தீங்கன்னா திரைக்கதையே நகரம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் சினிமா தான். ஆனால் ஆந்தாலஜி டைப் ஆஃப் சினிமா அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் 4 இல்லைன்னா 5 கேரக்டர்கள் கொடுத்துருப்பாங்க. அவங்களுக்குன்னு தனித்தனி ஸ்டோரி லைன் கொடுத்துருப்பாங்க. அந்த சினிமாவை தான் பார்த்தீங்கன்னா ஆந்தாலஜி டைப் ஆஃப் சினிமா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த வகையில் தான் பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ் சினிமாவில் புத்தம் புது காலை அப்படிங்கிற படத்தோட ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா அமேசான் பிரைமில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா சுஹாசினி மணிரத்னம், சுதா கொங்காரா, ராஜீவ் மேனன், கௌதம் மேனன், கார்த்திக் சுப்ராஜ்னு 5 டைரக்டர்கள் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. லாக்டவுனை பேஸ் பண்ணி தான் இந்த படத்தோட திரைக்கதையை அமைச்சிருக்காங்க. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்ருதிஹாசன், கல்யாணி பிரியதர்சன், ஆண்ட்ரியா, ரித்து வர்மா, பாபி சிம்ஹா, எம்.எஸ். பாஸ்கர் அப்படின்னு பல பேர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா வர அக்டோபர் 16 அமேசான் பிரைமில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க.